ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஈஸியாக வீட்லேயே 2 இன்க்ரீடியன்ட்ஸு வெல்லம் வேர்க்கடலை வச்சு கடலை மிட்டாய் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். 1 கப் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தோலோடு இருக்கும்பொழுது நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்து தோல் நீக்கி எடுத்து வச்சது. 1 கப் வெல்லம். இந்த 1 கப் அளவு நம்ம வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கோம். வறுத்த வேர்க்கடலையை நான் குறன்னு சொல்லிட்டு பொடியாக்கி இதிலேருந்து நான் கடலை மிட்டாய் செய்ய போகிறேன். நம்ம அரைச்சி எடுத்த பவுட்ரு குறன்னு இருக்கணும், ஃபைன் பவுட்ராக இருக்கக்கூடாது. அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் நான் ஒரு 1/2 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணி வெள்ளத்தை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கலாம். அதில் இருக்கக்கூடிய மண் துகள்லாம் அதில் தங்கிடுறதுக்காக நம்ம இதை கரைச்சி எடுத்துக்கிறோம். நம்ம கடாய் வச்சு இப்போது கரைச்சி எடுத்த வெல்லத்தை நம்ம பாகாக்கலாம். நம்ம இந்த ரெசிபி செஞ்சுக்கலாம். இந்த பாகில் ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும், அதுக்காக நெய் ஆட் பண்ணிக்கிறேன். பாகு ரெடி ஆகிட்டு இருக்குது. நம்ம ஒரு பவுலில் தண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம பதம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக நம்ம தண்ணி எடுத்து வச்சுட்டு பார்த்துக்கலாம். இன்னும் பாகு ரெடி ஆகல, கரையுது. பாகு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும், நல்லா டார்க் ப்ரௌன் கலர் வரட்டும். பாகு வெயிட் பண்ணலாம். நம்ம பாகு வந்து இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக உடஞ்சி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி செஞ்சு வச்ச கடலைப்பருப்பு அதில் சேர்த்துக்கணும். இப்போ இதை உடனே வந்து நெய் தடவையை ஒரு பிளேட்டில் நம்ம இதை பரப்பி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்பூன் கடியிலையும் நம்ம நெய் தடவி இந்த கேக் மேலே நம்ம அதை சமப்படுத்தி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம நல்லா சூடாறிடுச்சுன்னா கேக் ரெடி பண்ண முடியாது. இப்போயும் நம்ம ஒரு நைஃப் எடுத்து அதை கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். நம்ம செஞ்ச கடலை மிட்டாய் இப்போ நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குது. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.